ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட்டான ஃபோட்டோ எடிட் ஆப்பை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஆப் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோவில் போயிடலாம். நம்ம பார்க்க போகிற ஆப்போடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நியான் ஆர்ட். இந்த ஆப்புக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஃப்ரெண்ட் இருக்கும். இல்லை ஃபஸ்ட் எடுத்துன்னு எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு கேலரி கேலரி உள்ளார போகும். இல்லை உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணிக்கலாம். நான் அப்போ உதாரணத்துக்கு என்னுடைய யூடியூப் லோகோ ஃபோட்டோவை வந்தோடனே இதில் ஃபஸ்ட் எடுத்துன்னு கிராப்னு ஒன்று இருக்கா ஃப்ரெண்ட். இது வந்து எந்த சைஸ் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கிறேன், ஓகே கொடுத்துருங்க மேலே. அப்புறம் கீழே இங்கே ஃபிட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து டிசைன் கலர் வந்து வரும் ஃப்ரெண்ட். பின்னாடி பேக்ரவுண்டு டிசைன் கலர் வரும். அடுத்தது வந்து இதையும் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு எனக்கு இது பிடிக்கல, அதனால் நான் வெளியே வந்துட்டேன். ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபில்டரை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே பாருங்கள், இதில் இன்னும் நிறையா இது கொடுத்துருக்காங்க. ஃபில்டர் கலர் நிறைய இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு இதை செட் பண்ணிக்கிறேன், ஏன்னா அந்த இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்ளைன்னு கொடுத்தேனே இதுமாரி இதுமாரி ஆட் பார்த்து ஸ்கிப் பண்ணி வந்தோடனே இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட். அடுத்தது வந்து பேக்ரவுண்டு ஒன்று இருக்குது. பேக்ரவுண்டு இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே பார்த்திங்களா, பேக்ரவுண்டு இந்தமாரி இடத்துலலாம் மாரி ஃபோட்டோ செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு வைக்கலாம் ஃப்ரெண்ட். ஆனால் எந்த இது வைக்க முடியாது. இந்த இது வச்சாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. உங்களுடைய ஃபோட்டோ என்ன வச்சுக்கோங்க, வச்சு செட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க கைஸ், அடுத்தது போகணும். கைஸ் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீர் ஆயில் அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அந்த இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே பார்த்திங்கன்னா இந்தமாரி டிசைன் இப்படி வெளிச்சு வைக்கிற மாரி டிசைனாக இதுமாரிலாம் வரும் கைஸ். இதுமாரி பார்த்துக்கோங்க. அடுத்த இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஏஞ்சல் இதுமாரிலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ரெக்கா அதுமாரிலாம் இருக்குது. அடுத்தது லவ்வில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இது கொடுத்துருக்காங்க. இது வந்து காசு கட்டணும் ஃப்ரெண்ட். நீங்கள் இந்த இது யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதிலே நிறைய டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்போது உதாரணத்துக்கு ஒரு இதை டச் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, எனக்கு வந்து சின்னதாக போதும். இல்லை சின்னதாகவும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட், இல்லை உங்களுக்கு பெருசாகனாலும் பெருசாகவும் வச்சுக்கலாம். நான் சின்னதாக மீடியமாகவே வச்சுக்கினேன்னு மேலே அப்ளைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அப்ளை கொடுத்து மற்ற இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச இது தான் ஃப்ரெண்ட். இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு எதாவது டெஸ்ட் பண்ணாலும் அதுமாரி டெஸ்ட்டு பண்ணிக்கலாம். ஸ்கெட்சு வந்து இந்த இதுக்கு உங்கள் இதில் எதாவது ஸ்கெட்ச் ஏதாச்சும் இது கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். அடுத்தது லைட்டு இது அதுமாரி கொஞ்சம் லேஸாக இருக்கணுமா, இல்லை திக்காக இருக்கணுமா, இல்லை அச்சாக இருக்கணுமா, இதுமாரி லைட்டு இது பண்ணிக்கலாம். அடுத்தது எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கைஸ், அடுத்தது வந்து எஃபெக்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. எஃபெக்ட்டில் வந்து இந்த மோஷன் ஒன்று இருக்குது, இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்திங்களா, இப்படி அதோடைய பின்னாடி இது ஒளிபி இப்படி தெரிகிற மாரி டிசைனாக வச்சுக்கலாம். நான் இப்போ உதாரணத்துக்கு வைக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா, இப்போ வச்சுட்டேன். அப்ளை கொடுத்தோடனே வந்து செட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிலீச் அப்படின்னு ஒன்று இருக்குது, இதை டச் பண்ணோன்னே இதுவும் ஃபில்ட்ரு மாரி தான் ஃப்ரெண்ட். இதுவும் ஃபில்ட்ரு மாரி தான் இருக்குது. நான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு இதாக செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மைரோன்னு ஒரு இது இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இது வந்து ரெண்டு அப்படியே ஒளிபீமமாக தெரிகிற மாரி. இதில் வந்து எனக்கு இந்த இது பிடிச்சிருக்கேன், நான் இந்த இது வச்சுக்கிறேன். அடுத்தது 3D ஒன்று கொடுத்துருக்காங்க. 3Dயில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுமாரி வச்சுக்கலாம். நான் இந்த ஹேட்டின் இது வச்சுக்கிறேன். இந்தமாரி ஹேடு வரும் ஃப்ரெண்ட். அது ஹேடு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வரும். அது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து இதாகிடுச்சு. நம்ம இது எவ்வளோ இது நல்லா இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வந்து சேவ் கொடுத்துருங்க. மேலே சேவ் இருக்குன்னு பார்த்திங்களா, சேவ் ஆகிடுச்சு. உங்கள் கேலரிக்கு வந்து இந்த இது சேவ் ஆகிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராப்னு ஒன்று இருக்குது பார்த்திங்களா, அந்த ட்ராப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. ட்ராப்பை கிளிக் பண்ணி உங்கள் கேலரி இருக்கிற ஃபோட்டோ வந்து எதோ சூஸ் பண்ணிக்கலாம். நான் உதாரணத்துக்கு இப்போ எடிட் பண்ண ஃபோட்டோவே வந்து சூஸ் பண்ணுற பாருங்கள் ஃப்ரெண்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இதுமாரி கீழே டிசைன் வர மாரி இதுமாரி பண்ணிக்கலாம். நான் உதாரணத்துக்கு ஒரு இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, பாருங்கள் கிளிக் ஆகிடுச்சு. எனக்கு டவுன்லோட். இந்த இது முன்னாடி நம்ம எடிட் பண்ண பார்த்தீங்களா, அதேமாரி தாங்க இந்த இது எடிட் பண்ணணும். இந்த இது பார்த்து அதுமாரி பார்த்து எடிட் பண்ணிக்கோங்க. எடிட் பார்த்து வெளியே வந்துடுங்க. வெளியே வந்தோடனே இங்கே சைடில் காலேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 இது ஃபோட்டோ நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இல்லை மேக்ஸிமம் உங்களால் வந்து 15 ஃபோட்டோ வந்து இதுமாரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட். இப்போ பாருங்கள் எப்படி எடிட் பண்ணுறேன்ட்டு. இதில் வந்து டிசைன் அதிகம் இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த டிசைனாலும் வச்சுக்கலாம். நான் இப்போ உதாரணத்துக்கு ஹார்ட்டின் டிசைன் வச்சுக்கிறேன். ஹார்டி டிசைன் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இல்லை டெஸ்ட்டு ஏதாச்சும் இல்லை மேலே ஏதாவது டெஸ்ட்டு பண்ணணுனாலும் இதுமாரி டெஸ்ட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் டெஸ்ட்டு பண்ணுறது எப்படின்ட்டு. அடுத்தது இப்போ நான் உதாரணத்துக்கு கிங் மணி இது பண்ணுற பாருங்கள். கிங் மணி பண்ணிட்டேன்னு பார்த்தீங்களா. ஓகே, இந்த இதை வந்து இப்படி சைட் கார்னரில் இப்படி நான் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட். அந்த டெஸ்ட்டு இதுக்கு வந்து நீங்கள் கலர் கூட சூஸ் பண்ணிக்கலாம். நான் உதாரணத்துக்கு ஒரு கலர் ஒன்று சூஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே. பார்த்தீங்கன்னா கைஸ் நான் வந்து இதுக்கு கலரும் கொடுத்துட்டேன், பார்த்துக்கோங்க. கலரும் இதுக்கு நான் கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து இதில் ஃபில்ட்ரு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபில்ட்ரு இது கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபில்ட்ரு ஒரு இதை செட் பண்ணுறேன். அதுக்கு செலக்ட் ஃபோட்டோ எடிட் அப்படின்னு ஒரு இது ஆப்ஷன் காட்டுது. நீங்கள் அந்த ஃபில்ட்ரு இது உங்களுக்கு பிடிச்ச இது வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு கொடுத்துருக்காங்க. பின்னாடி உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். நான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு கலர் ஒன்று வைக்கிறேன் பாருங்கள். எந்த கலர் வைக்கலாம்? உதாரணத்துக்கு இப்போ ரெட் கலர் வைக்கிறேன். அடுத்தது வந்து கலர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து இதுமாதிரி வச்சு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஆட் நம்ம வந்து நம்மளோட வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட். இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக